ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு பகவத்கீதை லெவல் 1ல இருக்கும். 18 டேஸ் கோர்ஸ்ல லெவல் 1ல இருக்கும். அதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பகவத்கீதையின் 2வது அத்தியாயத்தை நம்ம பார்க்க போறோம். இரண்டாவது அத்தியாயம் பெருசு. அதே மாதிரி 18வது அத்தியாயமும் ரொம்பவே பெருசா இருக்கும். எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, 2வது அத்தியாயத்துல கீதையின் சாராம்சம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதாவது பகவத்கீதையில முழுக்க என்ன இருக்கோ அதை சாராம்சமா பகவான் 2வது அத்தியாயத்துல கொடுத்திருப்பாங்க. அதே மாதிரி 18வது அத்தியாயத்திலும் கொடுத்திருப்பாங்க. பகவத்கீதையில இப்போ என்ன பார்ப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோகா, அதாவது 3 யோகங்கள் பத்தி நம்ம பார்ப்போம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒண்ணு கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம். இந்த 3 யோகத்தை பத்தி நம்ம விரிவா பார்ப்போம். அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போறது கீதையின் சாராம்சம், அதாவது பகவத்கீதையின் 2வது அத்தியாயத்தை நம்ம பார்க்க போறோம். பகவான் இதுவரைக்கும் முதல் அத்தியாயத்துல அர்ஜுனர் தன்னோட நிலைப்பாட சொல்லியிருப்பாங்க. எனக்கு போர் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்றத சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா. பகவானோட ஸ்லோகங்கள் முதல் அத்தியாயத்துல கிடையாது. 2வது அத்தியாயத்துல இருந்தா பகவானோட ஸ்லோகங்கள் உண்டு. பகவான் அப்படின்னு சொல்லுவோம். எல்லா ஸ்லோகங்களும் பகவான் சொன்ன ஸ்லோகங்கள் எல்லாத்துக்கும் பகவான் உவாச்ச அப்படின்னு நம்ம குறிப்பிடுவோம். எதனால கிருஷ்ண உவாச்ச அப்படின்னு சொல்லாம பகவான் உவாச்ச அப்படின்னு சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வியாசதேவர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களோட தந்தை பராசர முனி. அவங்க விஷ்ணு புராணத்துல பகவான் அப்படின்ற சொல்லிருக்கு அவங்க விளக்கம் கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பக அப்படின்னா ஆப்புலன்சஸ், வெல்த். வான் அப்படின்னா யாருக்கிட்ட இருக்கும், ஹூ பொசஸ் அப்படின்ற அர்த்தம். அதாவது எல்லா ஆப்புலன்சஸ், எல்லா வளமையும் பெற்றவங்கள் பகவான் அப்படின்ற ஒரு விஷயம். அப்ப எல்லா வளமும் அப்படின்னா என்னென்ன வளங்கள் அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லைங்களா. 6 விஷயங்கள் நம்ம பார்க்கிறோம். என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப புகழ் உடையவங்க, ரொம்ப அழகா உள்ளவங்க, நாலேஜ் அதிகமா உள்ளவங்க, அதுக்கப்புறம் ஸ்ட்ரென்த், ரினவுன்ஸ்டு பர்சன், அப்புறம் வெல்த். இந்த 6 விஷயங்களும் யாருக்கிட்ட முழுமையா இருக்கோ அவங்க பகவான் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இவங்களை மிஞ்சி வேற யாரும் அதுல இருக்க முடியாது அப்படின்றது. இப்ப பாத்தீங்கன்னா ஃபேமஸ் அப்படின்னு பார்க்கிறோம் இல்லைங்களா. பகவான் கிருஷ்ணர் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் தெரியும். அவங்க ஒரு கடவுள் அப்படின்ற ஒரு பட்சத்திலேயாவது எல்லாருக்குமே தெரிய வரும் இல்லைங்களா. அப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க பகவான் கிருஷ்ணர். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஸ்ட்ரென்த் அதிகம் அப்படின்றதையும் நம்ம பார்க்கிறோம். கிருஷ்ண அவதாரத்துல பாத்தீங்கன்னா நிறைய அசுரர்கள் அவங்க என்ன பண்ணிருப்பாங்க, அழிச்சிருப்பாங்க. கிருஷ்ணாவதாரம் எடுக்கிறதுக்கு காரணமே என்னன்னா, பூமி மாதா அசுரர்களோட பாரம் தாங்கல எனக்கு அப்படின்னு சொல்லி பிரம்மா கிட்ட போய் முறையிடுவாங்க. அப்போ பிரம்மா என்ன பண்ணுவாங்க, தேவர்கள், பூமி மாதா, அப்புறம் பிரம்மா எல்லாரும் போய் பகவான்கிட்ட பார்க்கடல்ல போய் அவங்க பிரேயர்ஸ் பண்ணுவாங்க, முறையிடுவாங்க. அப்போ பகவான் நான் கிருஷ்ணாவதாரம் எடுக்கிறேன் அப்படின்றது சொல்லியிருப்பாங்க சரிங்களா. அப்போ பூமி மாதா என்ன சொல்லியிருப்பாங்க, நிறைய அசுரர்களோட பாரம் இருக்கு, தாங்க முடியல. அசுரர்கள் இருந்தா என்ன இருக்கும், அதர்மம் இருக்கும் இல்லைங்களா. அதனால எனக்கு பாரம் தாங்க முடியல என்பது பகவான் கிருஷ்ணாவதாரம் எடுக்கிறாங்கன்றத நம்ம பார்க்கிறோம். அப்படி இருக்கும் பட்சத்துல எல்லா அசுரர்களையும் பகவான் என்ன பண்ணாங்க, அழிச்சாங்க இல்லைங்களா. அப்போ ஸ்ட்ரென்த்ல அவங்கதான் த பெஸ்ட் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதற்கப்புறம் அழகு. பகவான் போது எந்த ஒரு பிக்சர்லயாவது நம்ம பகவான் வயதான தோற்றத்திலோ வேற ஏதாவது ஒரு நல்ல முறையில் இல்லாமல நம்ம பார்க்க முடியுமானா கிடையாது. ஒரு குழந்தை பேப்பர்ல அழகா கிருஷ்ணன் போட்டோ வரைஞ்சா கூட அது எப்படி இருக்கும், அழகா இருக்கும். இல்ல கார்ட்டூன்ல கூட பகவான் அழகா இருப்பாங்க. அதே மாதிரி எந்த ஒரு பிக்சர்லயும் பகவான் அழகா இருப்பாங்க. அப்ப அழகு, ஏன்னா பகவானோட அந்த அந்த திரு உருவத்தோட அழகை நம்ம என்ன பண்ணணும், தியானம் பண்ணணும். அதுவே நமக்கு பியூரிபிகேஷன் கொடுக்கும். அப்ப அழகுல சிறந்தவங்க பகவான். அதுக்கப்புறம் நாலேஜ். நாலேஜ்ன்ற பட்சத்துல வேதத்தை யாரு கொடுத்தாங்க, பிரம்மாக்கு மகாவிஷ்ணு கொடுத்தாங்க இல்லைங்களா. அப்போ வேதம் தான் இருக்கலே சிறந்த நாலேஜ். அதாவது ஒரு லிவிங் என்டிட்டிக்கு தெரிய வேண்டிய ஒரு விஷயம் வேதம் அப்படின்றது. அப்படிப்பட்ட வேதத்தை யார் கொடுத்திருக்காங்க, பகவான் கொடுத்திருக்காங்க. அப்ப கம்ப்ளீட் நாலேஜ் பகவான்கிட்ட இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் ரினவுன்ஸ்டு, எதுலையுமே பற்று இல்லாம இருப்பாங்க. எல்லாமே அவங்களோடது. இந்த உலகங்கள் எல்லாமே அவங்க கிட்ட இருந்து தான் வந்தது. உயிர் வாழிகள், நம்ம உலகங்கள், ஆன்மீக உலகமாக இருக்கட்டும், இந்த ஜட உலகமா இருக்கட்டும், பகவானோடதுதான். ஆனாலும் அதுல அவங்க எப்படி இருப்பாங்க, பற்றற்று இருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் வெல்த், ஆப்புலன்சஸ், எல்லாமே பகவானோடது. ஜட உலகமா இருக்கட்டும், ஆன்மீக உலகமா இருக்கட்டும், நம்ம இன்க்ளூடிங் நம்மளுமே பகவானோடது அப்படின்போது எல்லாமே பகவான் போது அவங்கதான் வெல்த்தியஸ்ட் பர்சன்றது நம்ம பார்க்கிறோம். அதுவும் இல்லாம கிருஷ்ணாவதாரத்துல பாத்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க
16,108 வைஃப்ஸ் அவங்க இருந்தாங்க, குவீன்ஸ் இருந்தாங்க அவங்களுக்கு. அவங்க எல்லாருக்குமே அவங்க என்ன பண்ணாங்கன்னா, தனித்தனியா பேலஸ், அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து நிறைய செல்வங்கள் அவங்க வந்து குடுத்திருந்தாங்க. அப்படின்ற பட்சத்துல பார்க்கும்போதும் அவங்க வந்து என்னது ரொம்பவே வெல்த் உள்ளவங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்படி இந்த 6 விஷயங்களும் இவங்கள மிஞ்சி யாருமே கிடையாது அப்படின்றவங்க தான் பகவான். அப்போ பகவான் கிருஷ்ணர் கிட்ட இந்த 6 விஷயங்களும் இருக்கு அப்படின்றத யாரு டிஃபைன் பண்ணியிருக்காங்க? வேதவியாசரோட தந்தை பராசர முனி விஷ்ணு புராணத்துல குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ நம்ம இங்க பகவத்கீதையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 2வது அத்தியாயத்தை பார்க்க போறோம். இந்த அத்தியாயத்துல இருந்து பகவான் வந்து நமக்கு உபதேசம் கொடுப்பாங்க அர்ஜுனர் வழியாக. என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி, பிரணாம். மங்களாச்சரண் சொல்லிடலாங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுர உன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதமேன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேகம் ஸ்ரீகுரோ ஸ்ரீயுதபத கமலம் ஸ்ரீகுரூன் வைஷ்ணவாம் ச श्रीरूपं साग्रजातं सगगणरघु नादान्वितं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगणललितासि विशाखान्वितां च। हे कृष्णा करुण सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्य च कृपा सिन्धुभ्य च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादी पश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्णा माताजी, थैंक यू सो मच. हरे कृष्णा. हरे कृष्णा माताजी 2.7. ओम श्री परमात्मने नमः। अथ द्वितीयो अध्यायः सांख्य योगः। श्री भगवान् अर्जुन उवाच कार्पण्य दोषोपगत स्वभाव पृच्छामि त्वां धर्म सम्मूढचेता यच्छ्रेयस्या निश्चितं ब्रूहि तन्मे शिष्यस्तेऽहं शाधि मां त्वां प्रपन्नम्। हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ். நம்ம இன்னைக்கு பார்க்க வருது 2வது அத்தியாயம். முதல் அத்தியாயத்துல அர்ஜுனர் வந்து 5 விஷயங்களுக்காக எனக்கு போர் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்றத சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா? ஒண்ணு வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கருணை, அதுக்கப்புறம் இரக்கம், அதாவது இன்பமின்மை, கருணை, அதுக்கப்புறம் இன்பமின்மை, அதுக்கப்புறம் வந்து பாப செயல், போர் புரியறதுனால பாபம் வந்து சேரும் அப்படின்றது, அப்புறம் ஃபேமிலி ட்ரெடிஷன் வந்து பாதிக்கப்படும், குடும்ப பாரம்பரியம் கெட்டு போகும் அப்படின்ற ஒரு விஷயம், அப்புறம் இன்டெசிஷன், அவங்களுக்கு எது சரி தவறு அப்படின்ற முடிவெடுக்க தெரியாம இருக்காங்க அப்படின்றதுனால 5 விஷயங்களை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இந்த 5ஐயும் பகவான் கிட்ட அவங்க முறையிட்டு இருக்காங்க. பகவான் அதற்கான விளக்கங்களை உபதேசங்களை கொடுப்பாங்க இந்த அத்தியாயத்துல அப்படின்றத நம்ம பார்த்தோம் நேத்திக்கு. இப்போ இதுல ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் 2.7 ஸ்லோகங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ரொம்பவே முக்கியமான ஒரு ஸ்லோகம். இதுல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அர்ஜுனர் வந்து பியூர் டிவோட்டி. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு அவங்களுக்கும் பகவானுக்குமான உறவு என்னன்னு பாத்தீங்கன்னா நட்பின் உறவு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அந்த நட்பின் உறவுல அவங்க வந்து பகவானோட இருக்கும் நிலையில இந்த ஸ்லோகத்தின் மூலியமா அவங்க என்ன ஆகுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான குருவா ஏத்துக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம்.
அப்போ இந்த ஸ்லோகத்துல என்ன இந்த ஸ்லோகம் என்ன சரணாகதி ஸ்லோகம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். என்ன இருக்கு அப்படின்னு நம்ம பார்ப்போம். இப்பொழுது நான் என் கடமையை பற்றி குழப்பம் அடைந்து கர்மித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன். இந்நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உம்மை கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுது உம்மிடம் சரணமடைந்த சீடன் நான். அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக அப்படின்றத வந்து பகவான்கிட்ட முறையிடுறாங்க. அவங்களோட கடமை என்ன? போர் பண்ணணும். சத்திரியனோட கடமை போர் பண்ணணும். ஆனா அவங்களுக்கு அதுல ஒரு குழப்பம் ஏற்பட்டுருச்சு. நம்ம வந்து இந்த போரை பண்ணணுமா கூடாதான்றது. எதனால அந்த குழப்பம் ஏற்பட்டுச்சு? கர்மித்தனம், அதாவது கர்மம், அதாவது ஏதோ ஒண்ணு பலனை எதிர்பார்த்து செய்யறோம் அப்படின்னும் போது அது வந்து கர்மான்னு வந்து வருது இல்லைங்களா? அப்போ இந்த செயலை செய்யறதுனால இந்த பாதிப்புகள்லாம் ஏற்படுமே அப்படின்னு ஒரு செயலுக்கான பலனை நம்ம வந்து எதிர்பார்த்து நம்ம வந்து டிசைட் பண்றோம் இல்லைங்களா? அப்ப கர்மித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன். ஒரு சத்திரியனா அவங்க போர் பண்ணணும். ஆனா அவங்களால பண்ண முடியல. ஏன்னா எதிர்த்தாப்புல உள்ளது எல்லாமே அவங்களோட உறவு முறைகள் அப்படின்னும் போது அவங்களுக்கு பயம் வருது இல்லைங்களா? அப்போ நீங்க சொல்றாங்க என் இயல்புகள் எல்லாம் இழந்து விட்டேன். இந்நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உம்மை கேட்டுக்கொள்கின்றேன். இந்த நேரத்துல எனக்கு நன்மையான விஷயம் எது அப்படின்றத உபதேசம் பண்ணணும் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. உம்மிடம் சரணடைந்த சீடன் நான். இந்த இடத்துல பகவான்கிட்ட அவங்க என்ன ஆகுறாங்க? சரணம் அடைறாங்க. சரணம் அடையறதுன்றது தன்னோட மனத்தால், சொல்லால், செயலால் பகவான் கிட்ட சரணம் அடைகிற ஒரு விஷயம். அப்போ உம்மிடம் சரணம் அடைந்த சீடன் நான். அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக அப்படின்றத பகவான்கிட்ட குறிப்பிடுறாங்க. இந்த ஸ்லோகம் வந்து சரணாகதி ஸ்லோகம் சொல்லுவாங்க. இதை நம்ம எப்பயுமே அவசியம். ஏன்னா நம்மளோட நிலைப்பாடும் இதுதான். என்னோட கடமை என்ன அப்படின்றது தெரியாம இருப்போம். நம்மளோட பலவீனம், நம்மளோட கர்மங்களின் மூலமா நமக்கு பலவீனங்கள் ஏற்பட்டிருக்கும் இல்லைங்களா? அப்படின்போது நல்லது எது நம்மளுக்கு தெரியாம இருக்கும். அப்படின்ற பட்சத்துல நம்ம என்ன பண்ணணும்? நம்ம குரு கிட்ட சரணம் அடையணும். நமக்கு நல்லபடியா வழிகாட்டுறவங்க கிட்ட சரணம் அடையணும் அப்படின்னும் போது பகவான்கிட்ட நம்ம சரணம் அடையணும். சரிங்களா? இந்த ஸ்லோகத்துல அவசியம் எல்லாருமே மெமரைஸ் பண்ணி பகவான்கிட்ட சேவிக்கிறதுன்றதுமே சிறந்த ஒரு விஷயம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா இங்க வந்து 3 விஷயங்கள் நம்ம பார்க்கிறோம். ஒண்ணு வந்து மலைத்தொடர் இருக்கு. இது வந்து காட் ரியலைசேஷன் அதற்கான விஷயம். சரிங்களா? பகவானை புரிந்து கொள்ளும் முறை, நிலைப்பாடு அப்படின்றத இதை நம்ம பார்க்கிறோம். ஒண்ணு மலைத்தொடர் தெரியும். தூரத்துல இருந்து பார்க்கும்போது மலைத்தொடர் தெரியுது. அதே மலைத்தொடரை கொஞ்சம் கிட்டக்க போய் உத்து பார்க்கும்போது அதில் உள்ள மரங்கள் தெரியும். அதே அந்த மரத்தையும் கொஞ்சம் கிட்ட போய் உத்து பார்க்கும்போது அதில் உள்ள ஒரு கிளி வந்து பழம் சாப்பிட்டுட்டு இருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது இல்லைங்களா? அப்ப இங்க 3 புரிதல் இருக்கு நமக்கு. தூரத்துல இருந்து பார்க்கும்போது மலைத்தொடர்கள் மட்டும் தெரியுது, மேகம் சூழ்ந்து இருக்குன்றது தெரியுது. அதே கொஞ்சம் கிட்டக்க போய் பார்க்கும்போது அந்த மலைத்தொடர் மேல மரங்கள் இருக்குன்றது புரியுது. அதே அந்த மரத்தின் கிட்டையும் நம்ம போய் பார்க்கும்போது என்ன தெரியுது? அதுல ஒரு கிளி வந்து பழம் சாப்பிட்டுட்டு இருக்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதே மாதிரி பகவான் ரியலைசேஷன் அப்படின்றதும் பாத்தீங்கன்னா காட் ரியலைசேஷன்றதும் 3 விதமா இருக்கு. எப்படின்னு பார்த்தோம்னா ஒண்ணு வந்து பகவானோட ஒளியின் ரூபத்தை வழிபடுற முறை. அது வந்து பிரம்மஜோதி வழிபடுற முறை அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? ஒளியா பகவான் வந்து வழிபடுற முறை. இன்னும் ஒண்ணு பாத்தீங்கன்னா பகவானோட உருவத்தின் மீது தியானம் பண்ணி வழிபாடு பண்ணுவாங்க. அதுல வந்து டிவோஷனல் சர்வீஸ்ன்றது இருக்காது. ஆனா மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி பகவானோட திரு உருவத்தின் மேல தியானம் பண்ணுவாங்க. நிலை வச்சு மனதை வந்து பகவான் மீது நிலை வைத்து தன்னோட புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்தி அவங்க வந்து தியானம் பண்ணுவாங்க. அது வந்து பரமாத்மா ரியலைசேஷன் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? அப்புறம் இன்னொன்னு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பகவான் ரியலைசேஷன். அதுல வந்து டிவோஷனல் சர்வீஸ் இருக்கும். பகவானுக்கு நம்மளுடைய சேவைகள் இருக்கும். பக்தினாலே சேவை தான் இல்லைங்களா? அப்போ அந்த டிவோஷனல் சர்வீஸ் உள்ளது. பகவானையும் இன்னும் நல்லா புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைப்பாடு. அதுதான் பகவான் ரியலைசேஷன் அப்படின்றது. இதை வந்து ஒரு அனாலஜியோட நம்ம வந்து பார்ப்போம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சூரியன் கிட்ட இருந்து நமக்கு ஒளி வருது. அந்த ஒளியை மட்டும் பார்த்து கொண்டு அந்த அளவு புரிதல். அதாவது வெளிச்சம் இருக்கு அப்படின்ற மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு சூரியனை பத்தி எதுவுமே தெரிஞ்சுக்காம இருக்கிற ஒரு நிலைப்பாடுன்றது அது வந்து பிரம்மன் ரிலேஷன் சொல்லுவோம். அதே இன்னும் கொஞ்சம் எங்கேருந்து இந்த ஒளி வருது அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்போது வானத்துல ஒரு வட்டமா ஒரு உருவம் தெரியும் இல்லைங்களா? அப்ப சூரியனை பத்தி ஒரு பிம்பம் தெரிய வரும். அந்த நிலை வந்து பரமாத்மா ரிலேஷன். அப்ப கடவுளுக்கு உருவம்னு ஒண்ணு இருக்கு. சூரியனுக்கு ஒரு உருவம்னு ஒண்ணு இருக்கு அப்படின்றத நம்ம ரியலைஸ் பண்றோம் இல்லைங்களா? அது பரமாத்மா ரியலைசேஷன். அதே சூரியனை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கிறது. சூரியனோட வெப்பம் என்ன, அதோட அளவு என்ன, அது நம்ம பூமியில இருந்து எவ்வளவு தூரத்துல இருக்கு, அது எதால செய்யப்பட்டிருக்கு, எந்த வேகத்துல சுத்துது, பூமி அது எவ்வளவு வேகத்துல சுத்துது, இந்த மாதிரி நிறைய தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? இது வந்து பகவான் ரியலைசேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அது கம்ப்ளீட் நாலேஜ்.
அது மாதிரி கடவுளை உணரும் வழி நிலைப்பாடுகள் போது 3 விதம். ஒன்று வந்து பிரம்மன் ரிலேஷேஷன், இன்னொன்று வந்து பரமாத்மா ரிலேஷேஷன், அதற்கப்புறம் பகவான் ரிலேஷேஷன். அதுல பகவான் ரிலேஷேஷன் தான் இருக்கிறதுல சிறந்தது. பகவானோட காருண்ய குணத்தை தெரிஞ்சுக்கிறது, பகவானோட லீலைகள்லாம் ஏன் பண்றாங்கன்றத தெரிஞ்சுக்கிறது, நிறைய விஷயங்கள். இந்த மாதிரி நம்ம வந்து பகவானை பத்தி தெரிஞ்சுக்கும் போது நமக்கு அவங்க மேல என்ன ஏற்படும்? பக்தி ஏற்படும். எப்படி நம்ம பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுக்க முடியும்? நிறைய பகவத்கீதை, பாகவதம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம படிக்கும்போது பகவான் நமக்கு பரிச்சயம் ஆவாங்க. முன்னாடி நம்மளுக்கு பார்க்கும்போது கிருஷ்ணர் அப்படின்னா கடவுள் அவ்வளவுதான் தெரியும் இல்லைங்களா? ஒரு மெக்கானிக்கலா நம்ம போய் என்ன பண்ணுவோம்? பகவானை வழிபாடு பண்ணுவோம். ஒரு புரிதல் இருக்காது. ஆனா நம்ம பகவத்கீதை, பாகவதம் எல்லாம் படிக்கும் பட்சத்துல நமக்கு பகவான் மேல நிறைய வந்து ஒரு பற்றுதல் ஏற்பட்டிருக்கும். நிறைய பகவானை பத்தி தெரிஞ்சுக்கும் போது அவங்க நமக்கு பரிச்சயமானவங்களா இருப்பாங்க. அப்ப நமக்கு நம்மளோட அன்பை அவங்க கிட்ட பக்தியின் மூலமா வெளிக்காட்டும் போது அது ஒரு நல்ல ஒரு புரிதலா இருக்கும். அதனாலதான் நிறைய நம்ம என்ன பண்ணணும்? பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் நம்ம அவசியம் தெரிஞ்சுக்கணும். இந்த 3 ரிலேஷேஷன் பகவானை பத்தின, அதாவது காட் ரிலேஷேஷன் பத்தி நம்ம பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 2.13 தேஹினோஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யௌவனம் ஜரா ததா தேகாந்தர் பிராப்தி தீரஸ்தத்ர நமுஹ்யதி. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து அர்ஜுனர் என்ன சொன்னாங்க? கருணையினால எனக்கு, அதாவது மத்தவங்களுக்கு எதுவும் தீங்கு ஏற்படுதே, எல்லாரும் அழிஞ்சு போயிடுவாங்களே போர்ல அப்படின்னு ஒரு பயம் இருந்தது இல்ல? கருணை அந்த குணத்தினோட அந்த விஷயத்திற்கு பகவான் கொடுக்கும் விளக்கம் தான் வந்து 2.11 இருந்து 30 வரைக்கும் என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஆத்ம ஞானத்தை பகவான் வந்து அர்ஜுனருக்கு கொடுத்திருப்பாங்க. அர்ஜுனர் செல்ஃப் ரியலைஸ்டு சோல் நமக்காக கொடுத்தது. சரிங்களா? அதுல என்ன இருக்கு இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்ப்போம். தேகத்தை உடையவனின் உடல் சிறு வயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதை போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகிறது. புத்தியுடையவர் இது போன்ற மாற்றத்தினால் திகைப்பதில்லை அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம் உடல் அல்ல ஆத்மா அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும். எதனால அந்த புரிதல் இருக்கணும்னு பாத்தீங்கன்னா, இந்த உடல் வந்து அழியக்கூடிய ஒன்று. இறக்கும் தருவாயில இந்த உடல் நம்ம கூட இருக்காது, அழிஞ்சு போயிடும். இதை நம்ம எல்லாரோடைய விஷயத்திலயும் எல்லா லிவிங் மனிதர்கள் மட்டும் இல்ல, எல்லா உயிரினங்களும் என்ன ஆகுது? இறக்கும் தருவாயில இந்த உடல் அழியப்படுது. அப்போ எது வந்து நித்தியமா இருக்கு? ஆத்மா நித்தியமா இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ நித்தியமான ஆத்மா சம்பந்தப்பட்ட விஷயத்த நம்ம வாழ்க்கையில செய்யணுமா, இல்ல இந்த அழியக்கூடிய உடல் சம்பந்தப்பட்ட விஷயத்த நம்ம வாழ்க்கையில செய்யணுமான்றது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். இதுதான் ஆன்மீகத்துல நம்ம முன்னேறதுக்கான முதல் நிலைப்பாடே. ஏன்னா நம்ம இது வரைக்கும் நிறைய விஷயங்கள் செய்யறோம் இல்லைங்களா? அது எல்லாமே நல்லா யோசிச்சு பார்த்தா இந்த உடல் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கும். ஒண்ணு நம்ம உடம்பை பராமரிக்கிறதுக்கு, இல்ல இந்த உடல் மூலியமா நமக்கு கிடைத்த உறவுகளை பராமரிக்கிறதுக்கு, இப்படிப்பட்ட விஷயங்கள் தான். அதுவும் இல்லாம நிறைய நம்ம இங்க நிறைய செல்வங்கள்லாம் சேர்த்து வச்சிருப்போம் இல்லைங்களா? எல்லாமே எதற்காகன்னு பாத்தீங்கன்னா இந்த உடல் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம்தான். அதே ஆத்மா தான் நித்தியமானது. அப்ப ஆத்மாவுக்கு என்ன தேவை அப்படின்றத நம்ம யோசிக்கிறோம் இல்லைங்களா? ஆத்மா நித்தியமானது, ஆத்மாக்கு என்ன தேவைன்னு போது நம்ம என்ன பண்ணுவோம்? ஆன்மீகத்துல நம்ம ஈடுபடுவோம். ஏன்னா ஆத்மா நித்தியமானதுன்னு போது அது பகவானுக்கு சம்பந்தப்பட்டது. பகவானும் நித்தியமானவங்க, ஆத்மாவும் நித்தியமானது. ஆத்மாவோட நிலைப்பாடு என்ன? பகவானுக்கு சேவை செய்யறது, பக்தி சேவை. சேவைன்னும் போது அது ரொம்ப தாழ்ந்த ஒரு விஷயமா நம்ம எடுத்துக்கவே கூடாது. ஒரு அம்மா தன்னோட குழந்தைக்கு என்னென்ன சேவைகள் செய்யறாங்க, அது எல்லாமே வந்து 200% நல்ல அன்போட செய்யறாங்க இல்லைங்களா? அதே மாதிரி ஒரு ஏன்னா நம்ம சேவை செய்யறதுன்றது நம்மளோட இயல்பு. நம்ம வந்து ஆபீஸ்க்கு போனாலும் நம்ம அங்க உள்ள அதிகாரிகளுக்கு கீழே நம்ம சேவை செய்யறோம். அதே மாதிரி நம்ம வீட்டுல இருந்தோம்னா நம்மளோட குடும்ப உறுப்பினர்களுக்கு நம்ம சேவைகள் செய்யறோம். இன்னும் சொல்ல போனா நம்மளோட சென்சஸ்க்கு நம்ம சேவை செய்யறோம் இல்லைங்களா? அப்படின்னும் போது சேவை செய்யறதுன்றது நம்மளுக்கு புது விஷயமே கிடையாது. ஆனா அந்த சேவைய யாருக்கு செய்யணும்? பகவானுக்கும் செய்யணும். ஆத்மா நித்தியமானது, பகவான் நித்தியமானவங்க. அப்ப அந்த ஆத்மா பகவானுக்கு சேவை செய்யறதுல தான் அது சந்தோஷம் அடையுது. ஆத்மாவோட நிலைப்பாடு சச்சித்தானந்தம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சத் அப்படின்னா நித்தியமானது, அழிவே கிடையாது. என்னைக்குமே நம்ம எல்லாருமே இருப்போம், எப்பயுமே இருப்போம், பகவானோட சம்பந்தப்பட்டு இருப்போம். ஏன்னா ஆத்மா கூட பரமாத்மாவும் எப்பயுமே இருப்பாங்க. ஒரு நிமிடம் கூட அவங்க என்ன பண்ணிருக்க மாட்டாங்க, பிரிஞ்சு இருக்க மாட்டாங்க. அப்போ சச்சித்தானந்தம் என்பது எட்டர்னல். சித் அப்படின்னா ஃபுல்லி கம்ப்ளீட்டா அதுக்கு வந்து ஞானம் உள்ளது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் வந்து
ஆனந்தம்னு போது பிளெஸ். பகவானுக்கு பக்தி சேவை செய்யும்போது அதுக்கு என்ன ஏற்படுது? ஆனந்தம் ஏற்படுது. கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், இல்ல சாமிக்கு விஷயமா ஏதாவது நம்ம வீட்டுல ஒரு பூஜைகள் புனஸ்காரங்கள் பண்ணோம்னா நம்மளோட நிலைப்பாடு எப்படி இருக்கு? ரொம்ப கஷ்டத்தோட கோவிலுக்கு போவோம். ஆனா வரும்போது எப்படி வருவோம்? சந்தோஷமா வருவோம் இல்லைங்களா? அதே மாதிரி வீட்லயும் பூஜைகள் புனஸ்காரங்கள் பண்ணும்போது நமக்கு சந்தோஷங்கள் ஏற்படுது இல்லைங்களா? எதனால அந்த ஒரு உணர்வு நமக்கு வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆத்மா அந்த இடத்துல என்ன இருக்கு? சந்தோஷப்படுது. ஏன்னா ஆத்மாவுக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தை நம்ம செஞ்சிருக்கோம், பக்தியில நம்ம ஈடுபட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு. அப்ப பக்தி செய்யும் போது ஆத்மா எப்படி இருக்கும்? ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். அப்போ ஆத்மாதான் நித்தியமானதுன்னும் போது ஆத்மா சம்பந்தப்பட்ட விஷயம், அதற்கு தேவையான விஷயத்த நம்ம செய்யணும்ன்றதுதான் நம்ம முதல் புரிதலா நம்ம ஆன்மீகத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்படி பார்க்கும்போது இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்கன்னா, தேகத்தை உடையவனின் உடல் சிறு வயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதை போல. ஒரு குழந்தை பிறக்குது, அதோட உருவம் எப்படி இருக்கும்? ரொம்ப சின்னதா இருக்கும் இல்லைங்களா? அப்புறம் கொஞ்சம் ஒரு 5 வயது ஆகும்போது ஒரு உருவம் இருக்கும். அப்புறம் நல்ல ஒரு 15, 20 வயதுல இன்னும் கொஞ்சம் நல்லா வளர்ந்திருப்பாங்க. அது 30 வயதுல நல்லா வளர்ந்திருப்பாங்க. அப்புறம் கொஞ்சம் பாத்தீங்கன்னா அப்படியே படிப்படியா வயதாகும். அப்புறம் கடைசியில அந்த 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 உடலை வந்து அவங்க வந்து விட்டுடுறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்ப மாற்றம் இருக்கு இல்லைங்களா? ஒருத்தவங்க பிறக்கும்போது பார்க்கும்போதும், அவங்க கடைசியில அந்திம காலத்துல பார்க்கும்போதும் நிறைய வித்தியாசங்கள் ஏற்படுது இல்லைங்களா? எதுக்கு அந்த வித்தியாசம் ஏற்படும்? இந்த உடலுக்கு வித்தியாசம் ஏற்படுது. ஆத்மா ஒண்ணுதான். ஆத்மாவுக்கு வித்தியாசம் கிடையாது. ஆத்மா அப்படியேதான் இருக்கும். ஆனா இந்த உடல் மட்டும் என்ன பண்ணுது? மாற்றங்களை கொண்டு வருது அப்படின்றத பார்க்கிறோம். அதே மாதிரி மரணத்திற்கு பின்பு இந்த ஆத்மா அப்படியேதான் இருக்கும். ஆனா மரணத்தின் தருவாயில என்ன பண்ணும்? இன்னொரு உடலை அது எடுக்கும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். தேகத்தை உடையவனின் உடல் சிறு வயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதை போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகிறது. நம்மளோட ஆசைகளுக்கு அடிப்படையா வச்சுட்டு, நம்மளோட குணத்தின் அடிப்படையில, நம்மளோட கர்மத்தின் அடிப்படையில நம்ம என்ன செயல் செய்யறோமோ அதன் அடிப்படையில அது என்ன பண்ணுது? மாற்றத்தை எடுக்குது அப்படின்ற, அதாவது வேறு உடல் அது எடுக்குது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ எப்படி இப்ப நம்ம கண்கூடா பாக்குறதுன்றது ஒரு குழந்தையில இருந்து ஒரு பெரியவங்க வரைக்கும் பார்க்கிறோம். அதே மாதிரிதான் இந்த ஆத்மா என்ன பண்ணும்? நிறைய பிறவிகள் எடுத்திருக்கும். அதாவது 84 லட்சம் ஸ்பீஷிஸ் இருக்கு. அதுல நிறைய பிறவிகள் வந்து ஆத்மா வந்து எடுத்துட்டு இருக்கும் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதை புரிஞ்சுக்கும் போது நமக்கு என்ன ஏற்படாது? இந்த மாற்றத்தினால் நமக்கு திகைப்பு ஏற்படாது அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. இன்னொரு விஷயம், பகவத்கீதையில எல்லா ஸ்லோகங்களும் யாரே சொல்றது? பகவானே சொல்ற ஒரு விஷயம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 2.23. நைனம் சிந்தந்தி சஸ்திராணி நைனம் தகதி பாவகः ந சைனம் க்லேதயந்த்யாபோ ந சோஷயதி மாருதः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாததும், நெருப்பால் எரிக்கப்பட முடியாததும், நீரால் நனைக்கப்பட முடியாததும், வீசும் காற்றால் உலர்த்தப்பட முடியாததும் ஆகும். ஆத்மாவோட நிலைப்பாடு இங்க நம்ம பார்க்கிறோம். அது எட்டர்னல், அழிவே கிடையாது. நம்ம எல்லாரும் இன்னைக்கு இருப்போம், நாளைக்கு இல்ல அப்படின்ற விஷயமே கிடையாது. எப்பயுமே இருப்போம். ஆனா பகவானோட சம்பந்தப்பட்டு இருப்போம். அப்ப ஆத்மா எதாலும் அழிக்க முடியாதது அப்படின்றதான் இங்க நம்ம பார்க்கிறோம். ஆயுதத்தால் துண்டிக்கப்பட முடியாது, நெருப்பால் எரிக்கப்பட முடியாதது, நீரால் நனைக்கப்பட முடியாதது, காற்றால் உலர்த்தப்பட முடியாதது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 2.36. அவாம் ச வாதாம்ச்ச பகூன் வதிஷ்யந்தி தவாஹிதாः நிந்தந்தஸ்தவ சாமர்த்யம் ததோ துக்கதரம் நு கிம். ஹரே கிருஷ்ணா. இப்போ பாத்தீங்கன்னா 2.11ல இருந்து 20 வரைக்கும் நம்ம வந்து என்ன ஸ்லோகங்கள் பார்த்தோம்? ஆத்மா சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அதுல நம்ம பார்த்தது 2 ஸ்லோகங்கள். இப்ப இந்த ஸ்லோகத்துல பகவான் என்ன குறிப்பிடுறாங்கன்னு பார்க்கலாம். அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உனது திறமையை நிந்திப்பர். அதைவிட மிகுந்த துன்பம் தரக்கூடியது வேறு என்ன இருக்க முடியும்? அடுத்தது என்ன சொன்னாங்க அர்ஜுனர்? எனக்கு இதனால இன்பம் இல்ல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? போர் பண்றதுனால எனக்கு ஒரு இன்பமும் கிடையாது அப்படின்றத சொன்னாங்க. அதுக்கு பகவான் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இப்ப அர்ஜுனர் வந்து நான் போர் பண்ணல அப்படின்னு சொல்றாங்கன்னா, அவங்களுடைய எதிரிகள் என்ன நினைப்பாங்க? அர்ஜுனர் வந்து சரி கருணையினால போர் பண்ணாம போயிட்டாங்க அப்படின்னு நான் சொல்லுவாங்க? கிடையாது இல்லைங்களா? அவங்களும் அதர்மத்துல இருக்கிறவங்க. அவங்களும் ரஜோகுணம் தமோ குணத்தில் உள்ளவங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க? பயந்து போயிட்டாங்க. போர் பண்ணாம அவங்க பயந்து போய் புறம் காட்டி போயிட்டாங்க அப்படின்ற மாதிரிதான் உன்னையும் சொல்லுவாங்க. நிஜமாலுமே அர்ஜுனரால போர்ல வெற்றி பெற முடியாதுன்னா கண்டிப்பா அவங்களோட திறமை மிகவும் சிறந்தது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்படி இருக்கும் பட்சத்துல அந்த
திறமையை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, பழிச்சு பயந்து போய் போற அப்படின்றத சொல்லுவாங்க. அது என்ன பண்ணும், மிகுந்த துன்பத்தை கொடுக்கும் அப்படின்றத பகவான் இங்க எடுத்து கொடுக்குறாங்க. மாதாஜி 2.37. Yes. हतो वा प्राप्स्यसि स्वर्गं जित्वा वा भोक्ष्यसे महीम् तस्मादुत्तिष्ठ कौन्तेय युद्धाय कृतनिश्चयः. हरे कृष्णा. குந்தியின் மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் ஸ்வர்க்கத்தை அடையலாம், வெற்றி பெற்றால் இவ்வுலகினை அனுபவிக்கலாம். எனவே உறுதியுடன் எழுந்து போர் புரிவாயாக அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல பகவான் குறிப்பிடுறாங்க. அப்போ போர் வந்து தர்மத்திற்காக பகவானுக்காக அர்ஜுனர் பண்றாங்க. திறமைசாலி அவங்க. அப்படின்ற பட்சத்துல அவங்க போர்ல வந்து ஒண்ணு தோல்வி அடைஞ்சாங்கன்னா, அதாவது இறந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன பிராப்தம் கிடைக்கும், தர்மத்துக்காக பண்ணிருக்காங்க, பகவானுக்காக பண்ணிருக்காங்க இல்லைங்களா. அப்ப அது என்ன அவங்களுக்கு கொடுக்கும், அவங்களுக்கு சொர்க்கத்தை கொடுக்கும். அதே வந்து போர்ல வந்து அவங்க வந்து ஜெயிச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த உலகத்துல அவங்களுக்கு என்ன கிடைக்கும், ராஜ்யம் கிடைக்கும், ஹஸ்தினாபுரமும் இந்திரபிரஸ்தமும் கிடைக்கும். அதனால இறந்தாலும் சொர்க்கம் கிடைக்கும், இந்த போர்ல வந்து நீ வாழ்ந்தாலும் உனக்கு ராஜ்யம் கிடைக்கும். அதனால ரெண்டு சந்தோஷம் உனக்கு உண்டு அப்படின்றத வந்து பகவான் சொல்றாங்க. அதனால எழுந்து போர் புரிவாயாக அப்படின்றது வந்து பகவானுக்கு அர்ஜுனருக்கு பகவான் உபதேசம் கொடுக்குறாங்க. இதுல இன்னொரு விஷயமும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க பகவான் வந்து இதுல வந்து சண்டை போட வந்து பகவான் வந்து சொல்லி கொடுக்குறாங்களே ஒரு டிவோட்டிக்கு அப்படின்னு சொல்லும் பட்சத்துல பாத்தீங்கன்னா இதுல என்ன அர்த்தம் நம்ம எடுத்துக்கணும் பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு போலீஸ் இருக்காங்க, ஆர்மி பீப்புள் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து தவறு செய்யறவங்களை அவங்க தண்டிக்கும் பட்சத்துல அவங்களுக்கு அது என்ன ஆகாது, அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்காது. அதே போலீஸோ இல்ல ஆர்மி பீப்புளோ டியூட்டில இல்லாத சமயத்துல ஒருத்தவங்களை தண்டிச்சாங்கன்னா அது அவங்களுக்கு என்ன ஆகும், தப்பு இல்லைங்களா. அப்போ ஒரு சத்திரியனா இருந்து அவங்க போர் செய்யும் போது அதர்மத்தை அவங்க அழிக்கும் போது அது என்ன ஆகும், அது வந்து தவறாகாது, அது அவங்களோட பிரிஸ்கிரைப் டியூட்டில அது அவங்களுக்கு வந்து சேரும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இங்க அதற்கான பிக்சர், போர்ல வந்து இறந்தால் சொர்க்கம் போகலாம், இருந்தால் அவங்களுக்கு ராஜ்யம் கிடைக்கும் அப்படின்ற பிக்சர் பார்க்கிறோம். மாதாஜி 2.40. Yes. नेहाभिक्रमनाशोऽस्ति प्रत्यवायो न विद्यते स्वल्पमप्यस्य धर्मस्य त्रायते महतो भयात्. हरे कृष्णा. இந்த ஸ்லோகங்கள் அதாவது 38ல இருந்து 53 வரைக்கும் பாத்தீங்கன்னா புத்தி யோகம் பத்தி பகவான் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. பக்தி யோகம் பத்தி நம்ம பார்ப்போம். இம்முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை, இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும் மிக பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இம்முயற்சியில் போது பகவானுக்கு பக்தி சேவை செய்யறோம் இல்லைங்களா, அந்த முயற்சியில குறைவு அப்படின்றது இழப்புன்றது இருக்காது. பகவானுக்கு பக்தின்றதுல குறைவு இழப்புன்றது கிடையாது. ஏன்னா ஆத்மா நித்தியமானது, பகவான் நித்தியமானவங்க. அப்ப பகவானுக்காக செய்யற பக்தியும் எப்படி இருக்கும், நித்தியமானதா இருக்கும். நம்ம இந்த உலகத்துல நம்ம ஒரு செயலை செய்யறோம், நம்ம ஒரு படிப்பு படிக்கிறோம் அப்படின்னா, ஒரு டாக்டருக்கு படிச்சா இந்த ஜென்மத்தோட அது வந்து முடிஞ்சிடும் இல்லைங்களா. அடுத்த பிறவியில நான் போன ஜென்மத்துல டாக்டரா இருந்தேன், நம்ம வந்து திரும்பி அதே நம்மளால எடுத்துக்க முடியாது. ஆனா பக்தி மட்டும் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆத்மா சம்பந்தப்பட்ட விஷயம், பகவான் சம்பந்தப்பட்ட விஷயம். அதனால பக்தி சேவையில நம்ம முன்னேறும் பொழுது அது வந்து என்ன ஆகும், இன்னும் அதிகமா தான் ஆகும். இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பகவத்கீதை பாகவதம் எல்லாம் வந்து அட்டென்ட் பண்றது கிடையாது இல்லைங்களா, தெரிஞ்சுக்கிறதுக்கும் பிரயத்தனம் பண்ண மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு அதுல இருந்து நம்ம எல்லாம் வந்து இந்த பகவத்கீதை பாகவதம் தெரிஞ்சுக்கணும், என்னன்னு இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் நம்ம நினைக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பல ஜென்மங்களை செஞ்ச சுக்ருதி, நம்ம செய்த நல்ல நல்ல காரியங்கள்னால நமக்கு அந்த அனுகிரகம் நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றத இங்க தாத்பரியம். அதனால பகவத்கீதையும் பாகவதம் அப்புறம் பகவான் பத்தின விஷயங்கள்லாம் வந்து அவ்வளவு ஈஸியான ஒரு விஷயமா எல்லாருக்கும் சென்றடையாது. அதற்கான சுக்ருத்தி இருந்தால் மட்டுமே அது சென்றடைய முடியும். அப்படின்ற பட்சத்துல இம்முயற்சியில் பக்தி சேவையில் குறைவோ இழப்போ இருக்காது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும், சின்ன சின்ன டிவோஷனல் சர்வீஸ், பேபி ஃபுட் ஸ்டெப் மாதிரி எடுத்துக்கிட்டாலும் அது மிக பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு எக்ஸாம்பிளா பாத்தீங்கன்னா விபீஷணன், அவங்க அசுரனா இருந்தும் அவங்க என்ன பண்ணாங்க, ராவணனை விட்டு அவங்க வந்து ராமர் கிட்ட சரணம் அடைஞ்சாங்க. அதனால அவங்களுக்கு என்ன கிடைச்சது, இலங்கை ராஜ்யம் கிடைச்சது இல்லைங்களா. ஆனா பக்தின்றது எதையும் எதிர்பார்த்து பண்ணக்கூடாது.
பகவானை சந்தோஷப்படுத்துறதுக்காக செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஆனா நம்ம பக்தியை திறம்பட செய்யும் போதே நமக்கு என்ன ஆப்பலன்சஸ் வேணுமோ அது வந்து பகவான் நமக்கு எப்பயுமே கொடுப்பாங்க. ஆனா அந்த எதிர்பார்ப்பும் இல்லாம செய்யறதுதான் தூய பக்தி. அப்போ ராவணன்ட்டேருந்து அவங்க வந்து என்ன பண்றாங்க, ராமர் கூட தர்ம வழியில அவங்க நிக்கிறாங்க, அதர்மம் சைட்ல இல்ல அவங்க. அப்ப அவங்களுக்கு என்ன கிடைக்குது, ராஜ்யம் கிடைக்குது. அதே மாதிரி ஹனுமன் என்ன பண்றாங்க, இலங்கையை அவங்க வந்து அழிச்சாங்க இல்லைங்களா, சீதை அம்மாவை எடுத்துட்டு போனதுனால இலங்கையை அவங்க அழிச்சாங்க இல்லைங்களா. அப்படின்ற பட்சத்துல பகவானுக்காக செய்யற சேவைகள்ல என்னைக்குமே இழப்பும் குறைவும் ஏற்படாதுன்றதை நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி व्यवस्वात्मिका बुद्धि श्लोकम। व्यवसायात्मिका बुद्धि एकेह कुरु नन्दन बहुशाखा ह्यनन्ताश्च बुद्धयो व्यवसायिनाम्। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவ்வழியில் உள்ளோர் தங்களது குறிக்கோளில் திடமான உறுதியுடன் இருப்பர். அவர்களது லட்சியம் ஒன்றே. குரு வம்சத்தின் செல்வனே, உறுதியற்றவரது அறிவோ பல கிளைகளை கொண்டது. எந்த வழியில? பக்தி சேவையில இருக்கிறவங்களோட மனம் இப்படி இருக்கும், திடமா இருக்கும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். இவ்வழியில் உள்ளோர் தங்களது குறிக்கோளில், என்ன குறிக்கோள்? பகவானுக்கு நம்ம பக்தி செய்யணும். ஏன்னா ஆத்மா நித்தியமானது. நம்ம ஒரு இடத்துக்கு போறோம்னா நமக்கு என்ன தேவையோ அதை தான் நம்ம எடுத்துட்டு போக முடியும் இல்லைங்களா. அப்படின்னும் போது நம்ம கூட வரப்போறது என்னன்னா, நம்மள செய்யற செயல்கள், அதற்கப்புறம் நம்மளோட ஆசை, அதற்கப்புறம் நம்மளோட குணம். இது மூணும் தான் நம்மளுக்கு கூடவே இருக்கிற ஒரு விஷயம். அப்போ அது சம்பந்தப்பட்ட விஷயத்த நம்ம பியூரிஃபை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ நம்ம யாருக்கு பக்தி சேவை பண்ணும்போது இதெல்லாம் வந்து சரியான நிலைப்பாடுல வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானுக்கு பக்தி சேவை செய்யும் பொழுது. அதனாலதான் இங்க நம்ம என்ன பார்க்கிறோம், இவ்வழியில் உள்ளோர், பக்தி சேவையில் உள்ளோர் தங்களது குறிக்கோளில் திடமான உறுதியுடன் இருப்பர். அவங்க வந்து இந்த உடல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அவ்வளவு ஈடுபாடோடு இருக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த உடல் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நிதர்சனம் இல்லாதது அப்படின்றத அவங்க தெரிஞ்சிருப்பாங்க. இவர்களது லட்சியம் ஒன்றே. குரு வம்சத்தின் செல்வனே, உறுதியற்றவரது அறிவோ. யாருக்கு வந்து உடலல்ல ஆத்மான சமயத்துல எதையுமே நம்மளால எடுத்துட்டு போக முடியாத ஒரு விஷயத்தின் மேல அவங்க என்ன பண்ணுவாங்க, வாழ்க்கை ஃபுல்லா பிரயத்தனப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால கஷ்டங்களையும் அவங்க வந்து அனுபவிச்சுட்டு இருப்பாங்க இல்லைங்களா. நிறைய செல்வம் சேர்க்கணும், இந்த விஷயம் கிடைக்கணும் அப்படிலாம் இருப்பாங்க இல்லைங்களா. அப்ப இது எதுவுமே எடுத்துட்டு போகாத பட்சத்துல அவங்க என்ன பண்ணுவாங்க, அதுலயே அவங்க வாழ்க்கை ஃபுல்லா அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க செலவு பண்ணுவாங்க. அது மாதிரி அவங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கும், பல கிளைகளா அது வந்து பிரிஞ்சிருக்கும் அப்படின்றத பார்க்கிறோம். ஆனா யார் வந்து உடல்ல ஆத்மான்னு இருக்காங்களோ அவங்க ஸ்ட்ரெயிட்டா என்ன பண்ணுவாங்க, போக்கஸ்டா பகவானுக்கு பக்தி சேவையில ஈடுபடுவாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 2.47. कर्मण्येवाधिकारस्ते मा फलेषु कदाचन मा कर्म फल हेतुर्भू मा ते संगो अस्त्व कर्मणि। हरे कृष्णा। உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. நம்மளோட செயல்கள் எல்லாமே எப்படி இருக்கணும், கடமையா இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அர்ஜுனர் வந்து இப்போ ஒரு வீரனா இருக்காங்க, போர் வீரனா, சத்திரியன். அவங்களோட கடமை என்ன, தர்மத்திற்காக போர் பண்ணணும். அதற்காக அந்த செயல்ல கிடைக்கிற பலன்ல அவங்களுக்கு சம்பந்தம் கிடையாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. பகவத்கீதையில பகவான் ரொம்பவே உறுதியோட சொல்றது என்னன்னா, கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் எண்ணாதே அப்படின்றதுதான் தெளிவா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஆன்மீகம்னாலே எல்லாத்தையும் பற்றெல்லாம் விட்டுட்டு நம்ம போய் பகவானை நினைச்சு பக்தி மட்டும் பண்ணிட்டு இருந்தா போதும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லைங்களா. அப்படி கிடையாது. நம்மளோட கடமையும் செய்யணும், பகவானுக்கு பக்தியும் செய்யணும். இப்ப அர்ஜுனர் என்ன பண்றாங்க, சத்திரியனா இருக்காங்க, பியூர் டிவோட்டியா இருக்காங்க. ஆனா அதே சமயத்துல தர்மத்திற்காக பகவானுக்காக அவங்க போர் பண்றாங்க இல்லைங்களா. அதே நிலைப்பாடுல நம்மளும் என்ன பண்ணணும், நம்ம வாழ்க்கையில உள்ள நிறைய பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் நம்ம கடமையா செய்யணும். அதே சமயத்துல பகவானோட பக்தி சேவையில நம்ம ஈடுபடணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபொழுதும் எண்ணாதே. கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். அப்ப இப்படிப்பட்டவங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்றத அர்ஜுனர் கொஸ்டினா கேட்டிருப்பாங்க. ஸ்திதமுனி அப்படின்றவங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கும், அதாவது
செயலை கடமையா பண்ணணும். பற்றுதல் இல்லாம இருக்கிறவங்களோட நிலைப்பாடு. அவங்களோட அறிகுறிகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும் அனைத்து வகையான விருப்பங்களையும் விட்டு விடுகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். பேச்சு எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா, இன்பம், துன்பம், பயம், கோபம் இவற்றின் பாதிப்பு இல்லாமல் இருக்கும். எப்படி இருக்கின்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆமை தன் ஓட்டிற்குள் உடலை சுருக்குதல் போல அவங்களோட நிலைப்பாடு இருக்கும். எப்படி நடந்து கொள்கின்றான்? ஆசைகளிலிருந்து விடுபட்ட வாழ்க்கை. சரி, இது எல்லாமே எதுல இருந்து பாத்தீங்கன்னா, இந்த ஜட உலக வாழ்க்கையில இருந்து அவங்க விலகி இருப்பாங்க. ஆன்மீகத்துல அவங்க நிலைச்சிருப்பாங்கன்றதுக்கான அறிகுறிகள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். எதனால ஜட வாழ்க்கையில அவங்க வந்து இணைஞ்சிருக்க கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு திரும்ப திரும்ப என்ன ஏற்படும்? இந்த பிறப்பு, இறப்பு அப்படின்ற இந்த சுழற்சிக்குள்ளாரே இருப்போம். நம்ம வந்து இந்த உணர்ச்சிகளுக்குள்ள விஷயங்கள், அதாவது உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும் அனைத்து வகையான விருப்பங்களையும் நம்ம வந்து செஞ்சோம் அப்படின்னா என்ன ஆகும்? நமக்கு கர்மங்கள் வந்து சேரும். அந்த கர்மத்தினால நமக்கு என்ன ஆகும்? ஏன்னா நம்ம வந்து இப்போ நான் நல்லா சாப்பிடணும் அப்படின்னு விருப்பப்படுறேன் அப்படின்னா, நான் எனக்கு பிடிச்சதெல்லாம் சாப்பிடுறேன் அப்படின்னா, அது ஒரு செயலாகுது இல்லைங்களா? அது ஒரு கர்மம் ஆகுது. இப்ப நான் நல்ல சாத்வீகமான பகவானுக்கு ஆஃபர் பண்ண உணவை நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா, அது எனக்கு நன்மை. அதே நான் பகவானுக்கு ஆஃபர் பண்ணாம நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னும் பட்சத்துல அது எனக்கு என்ன ஆகும்? பாவமா வந்து சேரும் இல்லைங்களா? அது என்ன அப்படின்றத நம்ம நாளைக்கு சாப்டர்ல விரிவா பார்க்கலாம். அப்ப இந்த மாதிரி உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும் அனைத்து வகையான விருப்பங்களையும் விட்டு விடுகின்றான். அப்புறம் இன்ப, துன்பம், பயம், கோபம் இந்த மாதிரி வந்து இதெல்லாம் வந்து எண்ணத்தின் விஷயங்கள். அவங்களுக்கு இன்பம் இன்பம் நல்லா இருந்தது ரொம்ப சந்தோஷப்படுறது. அதே துன்பம் தான் ரொம்ப தோய்ந்து போறது. இன்பமும் துன்பமும் எதற்கு சம்பந்தப்பட்ட விஷயம் பாத்தீங்கன்னா, இந்த உடலுக்கு சம்பந்தப்பட்ட விஷயம். ஆத்மாவுக்கு இன்பம் துன்பம்ன்றது இந்த ஜட வாழ்க்கையில கிடையாது. அதற்கான இன்பம் என்னன்னா, பகவானுக்கு பக்தி சேவை செய்து பகவானோட இருக்கிறது தான் அதோட நிலைப்பாடு. அப்ப நமக்கு இங்க கிடைக்கிற இன்பம் துன்பம் எல்லாமே இந்த உடல் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லைங்களா? அப்ப அதனாலயும் அவங்க பாதிப்பு இல்லாம இருக்காங்க. ஆமை தன் ஓட்டிற்குள் உடலை சுருக்குதல் போலன்னும் போது, இந்த ஜட வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயம் வரும்போது அவங்க எப்படி இருப்பாங்க? அவங்க ஆமை தன்னோட ஓட்டுக்குள்ள பாதுகாப்பா இருக்கிற மாதிரி அதுல சம்பந்தப்படாம இருப்பாங்க அப்படின்றத பார்க்கணும். எதனாலனா சம்பந்தப்பட்டா நமக்கு பந்தப்பட்ட வாழ்க்கை வரும். செயல்கள் செய்வோம், கர்மம் ஏற்படும், கர்மத்தினால பந்தம் ஏற்படும், திரும்ப இந்த பிறப்பிறப்பு அப்படின்ற சுழற்சியில இருப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்திற்காக அவங்க இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஆசைகளிலிருந்து விடுபட்ட வாழ்க்கை. ஆசைப்படாமல் இருக்க முடியாது, உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தவும் முடியாது. ஆனா அத நம்ம என்ன பண்ணணும்? ஆசைப்படணும். பகவான் மேல ஆசைப்படணும். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தக் கூடாது. ஆனா என்ன பண்ணணும்? நம்மளோட உணர்வுகள் எல்லாம் பகவான சம்பந்தப்பட்ட விஷயமா நம்ம எடுத்துக்கணும். நல்லா சாப்பிடலாம். ஆனா பிரசாதமா எடுத்துக்கணும். நல்ல பாட்டு கேட்கலாம். பகவானோட நாம சங்கீர்த்தனம் அந்த மாதிரி பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் கேட்கணும். நான் பார்க்கணும் அப்படின்னா பகவானோட திரு உருவத்தை பார்க்கலாம். இல்லைன்னா படிக்கலாம். பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் நம்ம படிக்கலாம். இந்த மாதிரி நம்மளுடைய உணர்வுகள் எல்லாத்தையும் என்ன பண்ணணும்? பகவானை முன்னிலைப்படுத்தி நம்ம செய்யும்போது நம்ம பந்த வாழ்க்கையில நம்ம ஈடுபட மாட்டோம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 2.55. லலிதா மாதாஜி. ஸ்ரீ பகவானுவாச்ச பிரஜகாதி யதா காமான் சர்வான் பார்த்த மனோகதான் ஆத்மன்யேவாத்மனா துஷ்ட ஸ்தித பிரக்யஸ்ததோச்யதே. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமராக முழுமுதற் கடவுள் கூறினார், பார்த்தனே, எப்பொழுது ஒருவன் தமது மனக்கற்பனையினால் எழும் உணர்ச்சிகளுக்கான எல்லா ஆசைகளையும் துறந்து தூய்மையடைந்த மனதுடன் தன்னில் திருப்தி கொள்கின்றானோ அப்பொழுது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகின்றான் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 62. லலிதா மாதாஜி. अच्छा, ध्यायतो विषयान् पुंस संगस्तेषूपजायते संगात् संजायते काम कामात् क्रोधोऽभिजायते. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புலநோக்கு பொருட்களை சிந்திப்பதால் மனிதன் அதன் மேல் பற்றுதலை வளர்த்துக் கொள்கின்றான். அந்த பற்றுதலில் இருந்து காமமும் காமத்திலிருந்து கோபமும் தோன்றுகின்றன அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, புலநோக்கு பொருட்கள் அதை வந்து சிந்திக்கும் போது மனிதனுக்கு அதன் மேல பற்றுதல் ஏற்படுது. அந்த பற்றுதல்ல இருந்து காமம் ஏற்படுது, காமத்திலிருந்து கோபம் ஏற்படுது அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். மாதாஜி.
क्रोधात् भवति सम्मोह सम्मोहा स्मृति विभ्रमः स्मृतिभ्रंशात् बुद्धिनाशो बुद्धिनाशात् प्रणश्यति. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கோபத்திலிருந்து பூரண மயக்கமும் மயக்கத்தினால் நினைவு நிலை இழப்பு ஏற்படுகின்றது. நினைவு குழம்புவதால் அறிவு இழக்கப்படுகின்றது. அறிவு இழக்கப்பட்டவுடன் ஒருவன் மீண்டும் ஜட வாழ்க்கையில் வீழ்கின்றான். அப்போ கோபத்திலிருந்து என்ன ஏற்படுது? மயக்கம். மயக்கத்தினால் குழப்பம். குழப்பத்தினால ஒருவனுடைய அறிவு இழக்கப்படுது அப்படின்றத பார்க்கிறோம். அதனால மறுபடியும் இந்த ஜட வாழ்க்கையில அவங்க சம்பந்தப்படுறாங்கன்றதை நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதற்கான சார்ட் தான் இது. புலன்கள் ஈடுபடும் பொருட்கள். அதாவது நம்ம ஒரு விஷயத்த பார்க்கிறோம், அத உடனே நம்மளுக்கு அது மேல நமக்கு ஒரு ஆசை ஏற்படும் இல்லைங்களா? அப்ப அந்த ஆசை ஏற்பட்ட உடனே அது நமக்கு என்னது? அது ஒரு இணைப்பை கொடுக்குது. அந்த இணைப்பு என்னாகும்? காமம். அது நம்ம எப்படியாவது அடைஞ்சிடணும் அப்படின்ற ஒரு ஆசை ஏற்படுது இல்லைங்களா? அப்ப அது அடையல அப்படின்ற பட்சத்துல என்ன ஆயிடும்? கோபம் வந்துடும். கோபம் வந்ததுன்னா மாயை, மயக்க நிலை நமக்கு வந்துடும். என்ன சொல்லுவாங்க இல்லைங்களா? கோபம் இருக்கும் சமயத்துல நம்ம என்ன பேசுறோம், என்ன செய்யறோம் அப்படின்றது நம்மளால ஃபாலோ பண்ண முடியாது இல்லைங்களா? அப்ப நம்ம நிறைய என்ன செய்வோம்? தர்ம வழியில செய்வோமா? தர்ம விஷயங்கள் செய்வோமா? கண்டிப்பா கிடையாது. கோபம் வரும் சமயத்துல என்ன பண்ணுவோம்? தவறான அதர்மத்துக்கான என்ன செயல்கள் செய்யணுமோ அது அத்தனையும் நம்ம செய்ய ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா? அப்ப மாயை, மயங்கிய நிலை, நினைவு குழம்பிய நிலை, அறிவிழப்பு, அதனால வீழ்ச்சி அடைகிறாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்போ ஸ்டார்டிங் பாயிண்ட் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, புலன்கள் ஈடுபடும் பொருட்கள். நம்ம ஆசைப்படுற விஷயம் அது இருக்கு இல்லைங்களா? அதுதான் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். நம்ம கவனமா இருக்க வேண்டிய விஷயமே அதுதான். நம்ம ஆசைப்படுற விஷயம், நம்ம பார்க்கிற விஷயம், நம்ம கேட்கிற விஷயம் எல்லாம் நமக்கு அதர்மம் செய்யற விஷயமா இருக்கக்கூடாது. தவறு அப்படின்னு தெரிஞ்சுன்னா அதுல இருந்து நம்ம விலகி இருந்துடணும். அப்ப கண்டிப்பா மனிதனோட ஆசை இருக்கதான் செய்யும். புலன்களும் நல்ல ஆக்டிவா இருக்கும். அப்போ அதை கட்டுப்படுத்தணுமானா கிடையாது. இதே ஆசையை நம்ம என்ன பண்ணணும்? பகவான் மேல நம்ம நிலைநிறுத்தணும். அப்ப பகவான் மேல நமக்கு சம்பந்தம் ஏற்படும் போது நமக்கு இந்த வீழ்ச்சின்றது நமக்கு கிடையாது. அப்ப நம்ம எதனால வீழ்ச்சி அடைகிறோம்ன்றத பகவான் தெளிவா இந்த 2 ஸ்லோகங்களையும் சொல்லியிருக்காங்க. புலன்கள் சம்பந்தப்பட்ட பொருட்கள் மீது ஏற்படுற காமம், அது கிடைக்காத போற சமயத்துல ஏற்படுற கோபம், அதனால ஏற்படுற செயல்கள், கர்மங்கள், அது நம்மள என்ன பண்ணிடும்? நம்மள பந்தத்தில் கொண்டு வந்து விட்டு வீழ்ச்சி அடைய வைக்கும். இந்த பிறப்பு இறப்புன்ற சுழற்சிக்குள்ளார நம்மள கொண்டு வந்து விடும் அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். அப்ப என்ன மாதிரி நமக்கு ஏற்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானோட தசாவதாரம் தான் நமக்கு வழிகாட்டியே. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மச்ச கூர்ம வராக நரசிம்ம வாமன ராம பரசுராமர், அப்புறம் ராமர் பலராமர், கிருஷ்ணர், கல்கி அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப மச்சத்துல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. அதாவது மச்சம்னா அதாவது மீன் அவதாரம் மீன்ல இருந்து ஆரம்பிக்குது. அதே மாதிரி நம்மளோட ஒரு லிவிங் என்டிட்டி எப்படி நம்மளோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம அக்வாட்டிக்ஸ் அனிமல்ஸா நம்ம இருப்போம். நீர்வாழ் உயிரினங்களா இருப்போம். அதற்கப்புறம் நீரிலும் நிலத்திலும் இருக்கிற உயிர்வாழினங்களா நம்ம பிறவிகள் எடுப்போம். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா நிலம் வாழ் உயிரினங்களை நம்ம பிறவி எடுப்போம். அதுக்கப்புறம் மனிதர்களா நம்ம பிறவி எடுப்போம். மிருகங்கள்ல இருந்து நம்ம பசுவா வருவோம். பசுல இருந்து நம்ம மனிதர்கள்ல வருவோம். மனிதர்களை ஃபர்ஸ்ட் கடவுள் மேல நம்பிக்கை இல்லைன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் கடவுள் இருக்காங்கன்றதை ஒத்துப்போம். அதுக்கப்புறம் ஒரு தேவதையை நம்ம ரொம்பவே ஆர்வத்தோட விருப்பத்தோட நம்ம வழிபடுவோம். அதுலயும் நம்ம முழுமையா திருப்தி அடையும் சமயத்துல எனக்கு எல்லாமே போதும், எனக்கு முக்தி வேணும் அப்படின்ற சமயத்துல நமக்கு கிடைக்கிறது பகவானோட கிருஷ்ண பக்தி. ஏன்னா முக்தி யாரால கொடுக்க முடியும்? பகவானால மட்டுமே கொடுக்க முடியும் இல்லைங்களா? அப்ப நம்மளுக்கு என்ன ஏற்படும்? கிருஷ்ண பக்தி நமக்கு கிடைக்கும். இன்னைக்கு நம்ம எல்லாரும் பகவத்கீதை பாகவதம் கேட்கிறோம் அப்படின்னா நம்ம இந்த நிலைப்பாடுகள் எல்லாம் தாண்டி வந்திருக்கோம் அப்படின்றதான் இதுல அர்த்தம். இப்ப நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், பகவான் மேல பக்தியில நம்ம ஈடுபடணும் அப்படின்னு தான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இப்ப ஃபால் டவுன் ஆனோம் அப்படின்னா மறுபடியும் புலனின்ப பொருட்களை பாக்குறோம், அது தவறு, அதான் தவறான பொருள் அப்படின்ற பட்சத்துல அது நம்மள ஆசையில அது என்ன ஆயிடும்? கோபம் வந்துடும் இல்லைங்களா? அப்ப அதனால நம்ம அறிவு மழுங்கி என்ன பண்ணுவோம்? அதர்மம் செய்வோம், வீழ்ச்சி அடைவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி செய்யும் சமயத்துல என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, நம்ம செய்யற பாபத்தோட அளவின் பொறுத்து நமக்கு அடுத்த பிறவி கிடைக்கும். பாத்தீங்கன்னா மிருக பிறவியா இருக்கலாம், இல்லைன்னா மரம் செடி கொடி அந்த மாதிரி பிறவிகள் இருக்கலாம். மறுபடியும் நம்ம என்ன பண்ணணும்? இதே மாதிரி நம்ம வளர்ச்சியில பரிமாற்றத்துல மனிதர்களா வருவோம். அதுக்கப்புறம் நமக்கு மறுபடியும் பக்தி சேவையில் ஈடுபட்டு பகவானை அடையணும். ஆனா சோல் எப்பயுமே கண்டிப்பா ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் எங்க போகணும்? பகவான் கிட்ட தான் போகணும். குழந்தை ஸ்கூலுக்கு போச்சுன்னா திருப்பி எங்க வரும்? அம்மா கிட்ட வீட்டுக்கு வரும் இல்லைங்களா?
என்ன போய் அது போய் ஸ்கூல்ல என்னதான் டைம் ஸ்பெண்ட் பண்ணாலும் கடைசியில எங்கதான் வரும்? அப்பா அம்மா கிட்ட தான் வரும் இல்லைங்களா? அதே மாதிரி ஆத்மா பகவான் கிட்ட இருந்து வந்தது அழியாதது, நித்தியமானது. இந்த ஜட வாழ்க்கையில எத்தனையோ பிறவிகளை எடுத்து எடுத்து அது வாழ்க்கையை அனுபவிச்சாலும் கடைசியில ஒரு நாள் ஆட்டோமேட்டிக்கா எங்கதான் போகணும்? பக்தி செஞ்சு பகவானையே அது அடையும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நம்ம 2வது அத்தியாயத்துல நம்ம பார்த்தது அர்ஜுனர் சொன்ன விஷயங்கள் இரக்கம், அதற்கு வந்து நாம் உடல் அல்ல ஆத்மா அப்படின்ற. அப்போ இனி யாரெல்லாம் பீஷ்மர், துரோணர் யாரெல்லாம் அழிச்சாலும் அவங்க யாரும் அழிய போறது கிடையாது. ஏன்னா ஆத்மா நித்தியமானது அப்படின்றத சொல்றாங்க. இன்பமின்மை சொர்க்கம் அல்லது ராஜ்யம் ஏதோ 2ல 1 கிடைக்கும். ஆனால் கண்டிப்பா உனக்கு இன்பம் உண்டு. பாப செயல் பக்தி செயல்பாடு பாபம் இல்லை. அர்ஜுனர் யாருக்காக பண்றாங்க? பகவானுக்காக, தர்மத்துக்காக பண்றாங்க. அப்ப பக்தியில நம்ம ஈடுபட்டு ஒரு செயலை செய்யும்போது அதுல பாபம் வராது, தோஷம் இருக்காது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இருமனம் திடமான உறுதியுடன் கிருஷ்ணருக்கு சேவை செய்யுங்கள். நமக்கு எப்பெல்லாம் நமக்கு வந்து சரி தவறு தெரியலையோ நம்ம வந்து என்ன பண்ணணும்? பகவான் மேல பக்தியில நம்ம ஈடுபடணும். சிதமுனி தூய ஆழ்நிலை நினைவில் உள்ள நபர் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். குடும்ப பாரம்பரியம் நசித்து போதல், அது வந்து வர்ண சங்கரத்தை தடுக்க ஒரு முன்மாதிரியாக இருப்பாயாக. ஹரே கிருஷ்ணா. இதுதான் நம்ம இன்னைக்கு செகண்ட் சாப்டர்ல பார்த்தது. இன்னொரு விஷயமும் நான் வந்து சொல்லிடுறேன். சித்ரகேது அப்படின்ற ஒரு அரசர் இருந்தாங்க. அவங்க வந்து நிறைய மனைவிகள் அவங்களுக்கு இருந்தாங்க. பாகவதத்துல உள்ள ஒரு ஸ்டோரி இது. பாகவதத்துல நிறைய வந்து கதைகள் தான் இருக்கும். அதுவும் வந்து எப்படி இப்ப வந்து கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்குமான உரையாடல் நம்ம பார்க்கிறோமோ அதே மாதிரி பாகவதத்துல பாத்தீங்கன்னா சுகதேவ் கோஸ்வாமியும் பரீட்சித் மகாராஜுக்கு கொடுத்ததுதான் பாகவதம். அதுலயும் நிறைய கிளை கதைகள் எல்லாமும் உண்டு. அப்ப அதுவும் வந்து கான்வர்சேஷன் தான். உத்தம ஸ்லோகங்கள் எல்லாம் வந்து பகவான் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். பக்தி இதுல வந்து நம்ம வாழ்க்கை எப்படி வாழணும்ன்றதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். ஆனா பாகவதத்துல பக்தி பண்ணணும்ன்றதுக்கான இம்பார்ட்டன்ஸ் வந்து பகவத்கீதையில தெரிஞ்சுப்போம். அதே வந்து பக்தி எப்படி பண்ணணும்ன்றத தூய பக்தர்கள் பக்தி எப்படி பண்ணாங்கன்றத பார்த்து நம்ம தெரிஞ்சுப்போம் பாகவதத்துல. சரிங்களா? அப்படின்னு சித்திரகேது அப்படின்றவங்க இருந்தாங்க. அவங்களுக்கு நிறைய மனைவிகள் இருந்தாங்க. அவங்களுக்கு ஆனா என்ன எல்லா சந்தோஷங்களும் நிறைஞ்சிருந்தது. ஆனா ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா அவங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்ற ஒரு வருத்தம். அப்படின்றும்போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க நிறைய வந்து முனிவர்கள் கிட்ட எல்லாம் கேட்பாங்க. நிறைய பூஜைகள் எல்லாம் செய்வாங்க. அப்ப எல்லாரும் சொல்றது என்னன்னா உனக்கு பிள்ளை பாக்கியம் கிடையாது அப்படின்றத சொல்லுவாங்க. ரொம்ப வருத்தமா இருப்பாங்க. அப்போ வந்து ஒரு முனிவரும் நாரதரும் வருவாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு சரி உனக்கு குழந்தை வரம் தானே வேணும் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அப்போ முதல் மனைவிக்கும் அவங்களுக்கும் ஒரு குழந்தை பிறக்கும். இதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா ராஜாவுக்கு வந்து அது வரைக்கும் இருந்த ஒரே ஒரு குறைனா குழந்தை இல்லைன்றதுதான். இப்ப குழந்தையும் கிடைச்சு போச்சு. ரொம்ப சந்தோஷமா நிறைவோட அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்ப இதனால என்ன ஆச்சுன்னா அவங்க அந்த முதல் மனைவியோடயே ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த குழந்தையோடய அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க. மத்த மனைவிகளுக்கு எல்லாம் கோபம் வந்துருது. அதனால என்ன பண்ணாங்கன்னா விஷம் வச்சு அந்த குழந்தைய அவங்க வந்து கொலை பண்ணிடுறாங்க. உடனே வந்து சித்திரகேது ரொம்ப வந்து வருத்தப்பட்டு அழறாங்க. அப்ப நாரதர் வராங்க. வந்தவுடனே எதற்காக இப்ப அழுதுட்டு இருக்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. உடனே வந்து இந்த மாதிரி எனக்கு ஒரு குழந்தை கிடைச்சது. ஆனா அதுவும் வந்து இறந்து போச்சு அப்படின்ன உடனே இது வந்து இயல்பு. பிறப்பதும் இறப்பதும் இயல்பு அப்படின்றத சொல்லுவாங்க. உடனே வந்து அது வந்து அவங்களுக்கு சமாதானம் ஏற்படாது. உடனே வந்துட்டு நாரதர் என்ன பண்ணாங்கன்னா உனக்கு குழந்தை தானே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு உயிர் கொடுப்பாங்க. அந்த குழந்தை ஏஞ்ச உடனே சித்திரகேதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த குழந்தை சொல்லும் நீங்க யாரு அப்படின்னு சொன்ன உடனே உன்னோட அப்பா அப்படின்னுவாங்க. இந்த ஜென்மத்தில் நீங்க எனக்கு அப்பா. ஆனா வந்து இதே மாதிரி வந்து எல்லா ஜென்மத்திலும் இருக்காது, மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு எனக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை பேசும். அதை கேட்ட உடனே சித்திரகேதுக்கு மனதுல வந்து ஒரு புரிதல் ஏற்படும். அப்போ உடலல்ல ஆத்மா அப்படின்றத அவங்க வந்து உணர்ந்து பக்தி சேவையில அவங்க ஈடுபடுவாங்க அப்படின்றது நம்ம பார்க்கிறோம். வாஞ்சாகல்பத்தருபஸ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவந்துக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.